சாய்ராம். ஹிமாலய ரகசியங்கள் அத்தியாயம் 24. மகான் சிவபுரி பாபா. 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மிக பெரும் தவமுனிவர் சிவபுரி பாபா ஆவார். இவரின் இயற்பெயர் ஜெயந்தன் நம்பூதிரிபாட் ஆகும். இவர் கோவிந்தானந்த பாரதி என்றும் அழைக்கப்படுகிறார். 1826ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதியன்று இவர் கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் குருவாயூர் அருகில் அக்கிக்காவு என்னும் ஊரில் அவதரித்துள்ளார். இவருடன் இவரின் சகோதரியும் இரட்டை குழந்தைகளாக பிறந்துள்ளனர். இந்தியா மற்றும் நேபாள நாடுகளின் மிக உயர்ந்த யோகிகளில் ஒருவராக கருதப்படும் இவரின் 9வது வயதில் தனது பெற்றோர்களை இவர் இழந்தார். இவரின் தாத்தா அச்சுதம் என்பவர் இவரின் பாதுகாவலர் ஆனார். இவரின் தாத்தா அச்சுதம் மன்னர் திப்பு சுல்தான் அரசவையில் புகழ்பெற்ற ஜோதிட வல்லுநராக இருந்தார். இவரின் அரவணைப்பில்தான் சிவபுரி பாபா வளர்ந்தார். சமஸ்கிருதம் தான் இவரின் தாய்மொழி. பிறக்கும் போதே ஒரு புன்னகையுடன் இவர் பிறந்துள்ளார். அதை பார்த்த ஜோதிடக்கலை வல்லுநரான இவரின் தாத்தா, இக்குழந்தை பிற்காலத்தில் மிகப்பெரிய சந்நியாசியாக மாறிவிடுவார் என்று அப்போதே ஆரூடம் கூறியிருக்கிறார். சிவபுரி பாபாவின் 14வது வயது வரை அவரின் குருவாகவே இவர் இருந்திருக்கிறார். 16 வயதிலேயே சிவபுரி பாபா 4 வேதங்களையும் முழுமையாக கற்றதோடு ஆயுர்வேதம் மற்றும் தனுர் வேதத்தினையும் முறையாக கற்று தேர்ந்துள்ளார். தன்னுடைய 24வது வயதில் தனது குருவான தாத்தாவுடன் வீட்டை விட்டு நீங்கி மத்திய பிரதேசத்தில் உள்ள நர்மதா நதிக்கரையில் அமர்கண்ட் கானகத்தில் இடம்பெயர்ந்தார். குரு சேவையின் பலனால் ஈஸ்வர சாட்சாத்காரம் பெற்று ஞானத்தை அடைந்தார். ஈஸ்வர தத்துவத்தை அறிந்த பின்னர் அவர் இவ்வுலகத்தை கால்நடையாகவே சுற்றி வர வேண்டும் என்று அவரின் குருவான தாத்தா கூறியுள்ளார். அதன்பின் சங்கர மடத்தில் இணைய விரும்பி ஸ்ருங்கேரி மடத்தில் இணைந்து சந்நியாசி தீட்சை பெற்றார். இங்குதான் தன் பெயரை கோவிந்தானந்த பாரதி என்று மாற்றினார். அங்கிருந்து நேபாளத்தில் உலக காத்மண்டுவிற்கு சென்று அங்குள்ள சிவபுரி நாகார்ஜுன தேசிய பூங்காவின் சிவபுரி சிகரத்தில் 25 ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார். அதன் விளைவால் அவர் சிவபுரி பாபா என்று அழைக்கப்படலானார். தனித்து வாழவே விரும்பிய இவர் ஒரு சிறிய மரக்குடிலில் மிக எளிமையாக வாழ்ந்து வந்தார். அதிகமாக யாரையும் இவர் சந்திக்க விரும்பியதில்லை. அவரை சந்திக்கும் பேறு பெற்ற அனைவரும் தங்களுக்கு சொல்லவண்ணா மன அமைதி கிட்டியதாகவும் தங்களை உணரக்கூடிய தன்மை பெற்றதாகவும் கூறுகின்றனர். அது மட்டுமல்ல, அக்கானகத்தில் வசித்து வரும் கொடிய விலங்குகள் கூட அவரிடம் நட்புடன் பழகியதாக கூறுகின்றனர். தன்னுடைய குருவின் ஆணைப்படி இந்த உலகத்தை பெரும்பாலும் நடந்தே சுற்றி வந்துள்ளார். இவ்வாறு உலகத்தை நடந்தே வலம் வந்த கேரள மாநிலத்தின் முதல் மனிதர் இவர். அதனால் மலையாளி மேகலன் என்ற பட்டத்தையும் பெற்றுள்ளார். இந்தியாவில் உள்ள அனைத்து புனித தலங்களுக்கும் விஜயம் செய்துள்ள இவர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், ஸ்ரீ அரபிந்தோ ஆகியோரையும் சந்தித்திருக்கிறார். இங்கிலாந்து அரசி விக்டோரியாவின் அழைப்பை ஏற்று 18 முறை அவரை சந்தித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, புகழ்பெற்ற விஞ்ஞானிகளான ஐன்ஸ்டீன், மேடம் கூரி அம்மையார், இங்கிலாந்து நாட்டின் சிறந்த எழுத்தாளரான பெர்னாட் ஷா ஆகியோரையும் சந்தித்திருக்கிறார். முக்கிய போதனைகள் கடமை, நன்னடத்தை மற்றும் இறை வழிபாடு ஆகிய 3ம் தான் சரியான வாழ்வு முறையாகும் என்பது அவரின் சித்தாந்தம். ஸ்வதர்மா, சரியான வாழ்க்கை, ரைட் லைஃப் என்பதே இவரின் மந்திர வாக்கியமாகும். பிரபஞ்சத்தின் மூலத்தை, அதாவது இறைவனை காண முயற்சிப்பதே வாழ்வின் நோக்கம் என்றும் அதை அடைய ஆன்மீகம், நன்னடத்தை மற்றும் கடமைகள் அடங்கிய வாழ்க்கை நெறிகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஜான் ஜி பெனட். இங்கிலாந்து நாட்டின் விஞ்ஞானியான இவர் உளவியல் மற்றும் ஆன்மீகம் பற்றிய துறைகளில் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். சிவபுரி பாபாவின் ஜீவசக்தி மற்றும் எளிமை ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்ட அவர் சிவபுரி பாபாவினை தன் குருவாக ஏற்று அவரின் கொள்கைகளை பரப்ப முயற்சி மேற்கொண்டார். பாபாவின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் அடங்கிய லாங் பில்கிரிமேஜ் என்னும் புத்தகம் மூலம் சிவபுரி பாபாவின் வாழ்க்கை சரிதத்தை இவர் எழுதியுள்ளார். பாபாவின் கொள்கைகளை தான் எழுதியுள்ள புத்தகங்களில் பலவற்றில் பிரதிபலித்துள்ளார்.
சிவபுரி பாபாவின் இறுதிச் செய்தி. 1963 ஆண்டு ஜனவரி 28 நாள் நேபாள நாட்டில் காத்மண்டு நகருக்கு அருகிலுள்ள துருவஸ்தாலி என்னுமிடத்தில் சிவபுரி பாபா தன் உடலை விட்டு நீங்கினார். அப்போது அவரது வயது 136 ஆகும். முறையான வாழ்க்கையை வாழுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இதுவே நான் விடுக்கும் இறுதிச் செய்தி என்று கூறிய அவர் ஒரு குவளை தண்ணீர் குடித்துள்ளார். பின் நான் போய்விட்டேன், ஐ எம் கான் என்று சொல்லி வலப்பக்கம் படுத்து உயிர் நீத்தார். நேபாள விஜயத்தின் போது அவரின் சமாதியை தரிசிக்கும் வாய்ப்பினை ஓம் குரு பெற்றுள்ளார். பெருமகிழ்ச்சி அடைந்த அவர் சிவபுரி பாபாவின் போதனைகளை அறிவதில் பெரும்பேறு பெற்றவனானேன் என்று கூறுகிறார். நன்றி. சாய்ராம்.